வணக்கம் கலா ஹெல்தி டிப்ஸ். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்தியான வணக்கம். இன்றைக்கி மாலை நேரம் தேநீர் பார்க்க போகிறோம். ஹெல்தியான தேநீர். இன்றைக்கி ஹெல்தியான தேநீருக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம், மிளகு பவுடர் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்சம் ஜீனி எடுத்து வச்சுருக்கேன், தேவைப்பட்ட வெல்லம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி டீத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி இந்த ஹெல்த்தியான தேநீர் செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதோட பெனிஃபிட்ஸ் நான் சொல்லிடுறேன், என்னென்ன பலன்னு. இஞ்சியில் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்காக உபயோகப்படுது, அப்புறம் செரிமானத்தை சரி செய்யுது, பிபியை கண்ட்ரோலில் வச்சுக்கிறோம். மிளகில் பார்த்தீங்கன்னா மிளகு நமக்கு ஃபைபர் சத்து கொடுக்குது, பொட்டாசியம் கொடுக்குது, அப்புறம் இன்னும் எனர்ஜிக்கானது, சளி தொல்லையிலேருந்து நமக்கு விடுபட செய்யுது. நிறையா நமக்கு எனர்ஜிக்கு உள்ள ட்ரிங்க் தான் இது. எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம் வாங்க. கேஸ் ஆன் பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்றிடலாம். இதே சமயம் திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க, என்ன பண்ணுறது, சீக்கிரம் டீ போட்டு ஆகணுமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, தண்ணி சீக்கிரம் சூடாக ஆகணும்னா இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2-3 நிமிஷத்தில் உங்களுக்கு சீக்கிரம் தண்ணி ஹீட் ஆயிரும். அப்போ இதை போட்டிங்கன்னா சீக்கிரமாகவே கொதிச்சு உங்களுக்கு நல்ல அந்த ஒரு ட்ரிங்க் கிடச்சிரும். வாங்க கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பபிள்ஸ் வந்துட்டு சீக்கிரம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன போட போகிறோம்னா, இப்போ இஞ்சி போட்டுடலாம். இஞ்சி போட்டதுக்கப்புறம் மிளகு, டீத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், கஷாயம் மாதிரி வந்துடும் வெளியில். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக கஷாயம் கிடச்சிரும். இது குடித்தாலே நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக எனர்ஜிக்காகவே இருப்பீங்க. உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான ட்ரிங்க் இது. நம்ம பால் சாயை குடிக்கிறத தவிர்த்துட்டு இந்த மாதிரி குடித்தோம்னா நமக்கு சுகர், பிபி இந்த மாதிரி எதுவுமே வராது. நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம், பாடியை நல்லா ஃபிட்னஸாக வச்சுக்கலாம். பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு, நமக்கு கஷாயம் கிடச்சிருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கிளாஸில் ஊற்றிடலாம். ஓகே, ஊற்றியாச்சு. பாருங்கள் இப்போ நல்லா கஷாயம் கிடச்சிருச்சு. இதை குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு சளி தொல்லை, இருமல் இந்த மாதிரி வறட்டு இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்குலாம் இதை கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் குணமாயிரும். 2-3 தடவை இது குடித்தாலே போதும், சரியாயிரும். பெரியவங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம், குடிக்கலாம். குடிச்சிட்டு பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்கள். மாலை நேர தேநீர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்களும் இதை குடிக்க போகிறோம். ஓகே பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறந்துடாமல். ஓகே பாய், தேங்க்யூ.